ஸோ இந்த ஃபர்னிச்சர் காம்போவில் அதுக்கடுத்து ஒரு டீபாய், கம்ப்ரஸ்வுட்டில் ஒரு டீபாய் கொடுக்குறோம், ஒரு 4 சேர் கொடுக்குறோம். ரொம்ப முக்கியமானது கட்டிலுங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க, கட்டில் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு 10 இயர்ஸ் வாரண்ட்டி உள்ள ஒரு கட்டில் ஒன்று, தேக்கு மர கட்டில் ஒன்று கொடுக்குறோம். நம்மக்கிட்ட இதில் தேக்கு, படாக்கு, கோங்கு, அதுக்கடுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இது வந்துட்டு மகாகனின்னுவாங்க, மகாகனி இப்படின்னு நிறைய வெரைட்டியில் அந்த டீக்குக்கு ஈக்குவலான எல்லாமே நம்மக்கிட்ட இருக்குங்க. உங்களுக்கு எது வேணாலுமே நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இப்போ இது 10 வருஷம் வாரண்ட்டி கொடுத்துட்றேங்க. இதுக்கு ஒரு மேட்ரஸ் ஒன்று, காயர் ஃபோம் மேட்ரஸ் ஒன்று கொடுத்துட்றோம். ஒரு 4 பில்லோ, ஒரு பெட் கவர், 2 பில்லோ கவர் கொடுத்துட்றோம். ஸோ அதுக்கடுத்து ஒரு ஸ்டீல் பீரோ இல்லைனா வந்துட்டு ஒரு உட்டன் பீரோ, ஒரு கம்ப்ரஸ்வுட்டில் ட்ரெஸ்ஸிங் டேபிள். இப்போ இதெல்லாம் ஆப்ஷன் பார்த்துக்கிட்டிங்கன்னா இதில் வந்து வித் ஸ்டோரேஜோட தாங்க வரும். இது பாருங்கள், இது ஸ்டோரேஜோட வரும், ப்ளஸ் ஒரு ட்ரா ஒன்று வந்துடும், அதுக்கடுத்து ஒரு ஸ்டூல் ஒன்று வந்துருங்க இதில். ஸோ இது எல்லாமே குவாலிட்டியாக இருக்குங்க, ஹைஃபை குவாலிட்டியாக இருக்கும். இதில் அந்த அதாவது குவாலிட்டிக்கு நம்ம வந்து காம்ப்ரமைஸ் ஆகிறது கிடையாது.